2 பேருக்கு தான் போட்டி, இங்கே 2 பேருக்கு தான் போட்டி என்று அவரே திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறார். ஆனால் எந்த இடத்திலும் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விஜய் கட்சியை தன்னுடைய போட்டியாக கருதவே இல்லை, செல்லவே இல்லை, பேசவே இல்லை. அவர்கள் எல்லாம் இன்னும் குவார்டர் ஃபைனலுக்கு வரல. குவார்டர் ஃபைனலுக்கு வந்த பிறகுதான் வெற்றி பெற்றால் செமி ஃபைனலுக்கு வர முடியும். செமி ஃபைனலில் வெற்றி பெற்றால்தான் கடைசி இறுதி ஆட்டத்திற்கு வர முடியும். இது இறுதி ஆட்டம். அதிமுக பாஜக கூட்டணிக்கும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கும் இடையிலே நடக்கிற ஒரு மக்கள் யுத்தம். மதசார்பு சக்திகளா, மதசார்பற்ற சக்திகளா, வலதுசாரி சக்திகளா, இடதுசாரி சக்திகளா, பிற்போக்கு சக்திகளா, முற்போக்கு சக்திகளா,